ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் நாம் மனிதர்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு 4 நாள் முன்னால் வந்து ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ் இயர்பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அது இன்றைக்கி வந்துருந்தது. ஸோ அது நம்ம வந்து இப்போது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயர்பட்ஸு நாய்ஸ் சொல்லிட்டு இருந்தது, நாய்ஸ்லெஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மைக் எல்லாமே வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் ஆக்சுவலாக இதை வந்து நான் யூஸ் பண்ணலை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓப்பனே பண்ணேன். சரி, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி ஓகே இதை ஒரு வீடியோவே போட்டுடலான்னு சொல்லிட்டு. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன்ஸ் மட்டும் ஆகிருக்கும், பட் இன்னும் யூஸ் பண்ணலை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணோன்னே இது வந்துடுதுங்க, நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இயர்பட்ஸ் வந்துருந்தது. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சார்ஜிங் இது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது தவிர வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்பட்ஸும் கொடுத்துருக்காங்க போல தெரியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்தது. இந்த இயர்பட்ஸும் சார்ஜிங் வந்து பார்த்திங்கன்னா சி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 2 தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்தது. ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து இது தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் வாரண்டி கார்டு, ஆக்சுவலாக இது வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கிறதுக்காக ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுபோல் வந்து யூசர் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இது ஒர்க் ஆகணும், என்ன மாதிரி வந்து கொடுத்தா இதாகும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூசர் மேனுவல் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, எப்படி சார்ஜ் போடணும். ஸோ ஒரு தடவை இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டச்சு தான். ஸோ அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, சிங்கிள் டச்சுனா என்ன, டபுள் டச்சுனா என்ன வரும். ஸோ அதை ஃபுல்லாக வந்து இவங்க வந்து கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து தேவைங்கும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன் ஆக்சுவலாக இந்த இது. ஓகேங்களா, ஓப்பன் பண்ணிவிட்டேன் ஆக்சுவலாக. ஓகே, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்குது, கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சொல்லப்போனால் கேரி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து சார்ஜ் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து இதாகிருன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து நான் இதை யூஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன், ஆடியோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ பேசக்கூடிய ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு மைக்லேருந்து பேசிகிட்ருக்கோம். நான் வந்து இப்போது இந்த வீடியோட எண்டில் வந்து இதை யூஸ் பண்ணி நான் ஒரு ஆடியோ நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நல்லா நீட்டாக வந்து எல்லாரும் கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வெளியே எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இது ஆன் ஆகிட்டு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் பட்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ளதுக்கு வந்து லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நம்ம வெளியே எடுத்தோடனே வந்து ஆன் ஆகிடுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி ஆன் ஆகிருக்குது. நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ப்ளூடூத் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். ப்ளூடூத் செக் பண்ணிவிட்டு நான் வந்து பேசி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம ஆர்டர் பண்ண இதில் தான் வந்து நான் வந்து இப்போ பேசிகிட்ருக்கேன். இதோடைய ஆடியோ கிளிப்பிங் வாய்ஸ் வந்து எப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். ஸோ நம்ம இப்போ ஃபோன் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குது. நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், ஃபோன் பேசும்போது நல்லா இருக்குது. நான் இப்போ தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு 1 வீக் கழித்து வந்து இதோடைய ஃபுல் ரிவ்யூ வந்து நான் வந்து போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஒரு 1 மந்த் கழித்து நான் வந்து போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போடுறேன். சரி, உங்களுக்கு அநேகமாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.